கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த டிஷ்ஷுக்கு நீங்க ஒரு நாள் வெயிட் பண்ணியே ஆகணும். இந்த டிஷ் வந்து பெங்கால்ல பாந்தா பாத், ஒடிஷால பக்காலாபாத், அசாம்ல பொய்டாபாத், ஆந்திரால சத்தன்னம், கொங்கணில ஷீலன்ஷி, குஜராத்ல கேஷ், பீகார்ல கீல் பாத், சத்தீஸ்கர்ல கோர் பாத், ஜார்க்கண்ட்ல பானி பாத், பஞ்சாப்ல தஹி வாலா சாவல், உத்தரப்பிரதேஷ்ல ठंडा भात, ஹரியானால பாசி சாவல், ராஜஸ்தான்ல ரபரி சாவல், கேரளால பழங்கஞ்சி. நம்ம ஊர்ல இது வந்து பழைய சோறுங்க. ரொம்ப சிம்பிளான மேட்டருங்க. ஒரு மண்பானை, பழைய சோறு, கொஞ்சம் தண்ணி, சின்ன வெங்காயம், தேவைன்னா பச்சை மிளகாய் அண்ட் கொஞ்சம் தயிர், உப்பு, இது எல்லாத்தையும் மிக்சிங் நைட்டு பூரா வைக்கணும். அந்த ஃபர்மெண்டேஷன் லாட் ஆஃப் குட் கட் பாக்டீரியா ஃபார் யூ அண்ட் இட்ஸ் குட் ஃபார் ஹெல்த். டாக்டரே சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த அடிக்கடி சாப்பிட்டுங்க, உடம்புக்கு நல்லது. பழைய சோறுக்கு தொட்டுக்க வந்து இந்த கருவாடு தொக்கு, சட்னி, துவையல், வடுமாங்காய், வத்தல்,